வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியேக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ஆல்ரெடி எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 80% கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஹாலில் வந்து நம்ம வந்து முன்னாடி வந்து ஒரு ஷோ கேஷும் ஒரு பூஜா ஸ்டாண்டும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறதுக்காக ஸ்பேஸ் வந்து நம்ம விட்டுருக்கோம். ஸோ ஹால் வந்து ஒரு ஸ்மால் சைஸ் ஹால் தான், ஒரு காம்பேக்டான ஹால். சிங்கிள் ஃபேமிலிக்கு வந்து இந்த பிளான் வந்து இந்த சைஸ் வந்து அழகாக ஷூட் ஆகும். காம்பேக்டான கிச்சன் தான் அது. ஸோ நான் வந்து ஒர்க்கு இன்னும் இன்கம்ப்ளீட் தான் இருக்குது. டைல்ஸ் ஒர்க் இருக்குது, இன்னும் கிச்சன் ஸ்டாண்டு, வாஷ் பேஷன் இதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா வந்து 8க்கு 8. ஸோ நான் வந்து விண்டோஸை வந்து நம்ம பிளான் பண்ணோம். ஸோ பெட்ரூம்குள்ளே வந்து அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா வந்து 4 அடி வித்தில் வந்து நம்ம ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியாச்சு. இன்னும் டைல்ஸ் ஒர்க் பண்ணிங்க இருக்குது. டோர் வந்து ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டிக் கொடுத்தான். சிம்பிள் அண்டு ஃப்ளவர் டிசைன் தான் வந்து கிளைண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. சிம்பிளாக ஒரு டோர் அதுக்கு வந்து நம்ம அழகாக ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து தேர்ட் ஃப்ளோர். வாங்க, இப்போ நம்ம போகிறது வந்து தேர்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோர் வந்து ஒரு 80% கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தேர்ட் ஃப்ளோரில் வந்து இன்னும் ஒர்க் பண்ணது இன்னும் ரொம்ப இருக்குது. ஒரு 50% வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது தேர்ட் ஃப்ளோரில். ஸோ டியூ டு கொரோனா, கிளைண்ட்டோட ஃபினான்ஸ், ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொஞ்சம் ஒர்க் டிலே ஆகிருக்கு. இன்னும் 2 மந்த்ஸில் வந்து இந்த ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடும் எல்லா ஒர்க்கும். ஸோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து ஆன் பண்ணி போகிறேன். இது வந்து தேர்ட் ஃப்ளோர் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் வந்து இன்கம்ப்ளீட் தான். டோர், ஸோ பெயிண்டிங் எல்லாமே வந்து இன்கம்ப்ளீட். ஸோ நம்ம கீழே என்ன பார்த்தோமோ சேம் தான் வந்து மேலேயும். சேம் கிச்சன் சைஸ், சேம் ஹால், சேம் பெட்ரூம் சைஸ், எல்லாமே சேம் தான். ஸோ இன்னும் 2 மந்த்ஸ்லேயே வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ஃப்ளோர் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம போகிறது மொட்டை மாடி. வாங்க மொட்டை மாடி போகலாம். ஒரு வழி வந்து சேர்ந்தாச்சு மொட்டை மாடிக்கு. ஸோ மொட்டை மாடி. ஸோ இப்போ நம்ம அவுட்டர் லொக்கேஷன் பார்க்குறோம். அவுட்டர் லொக்கேஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடு கரெக்டாக எங்கே இருக்குன்னா வந்து ஆந்திராவில் வந்து பரதேபாளையம், தடா ஃபால்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்ம சைட்டில் வந்து தடா ஃபால்ஸ்க்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ திருப்பதி போகிற ரூட்டில் காலாஸ்திரி, பரதபாளையம், நெக்ஸ்ட்டு காலாஸ்திரி, அந்த ரூட்டில் தான் நம்ம சைட்டு வந்து இருக்குது. பாருங்கள், அழகான மழை, எல்லாம் காற்று, பொல்யூஷன் இல்லாமல் ஒரு சுத்தமான காற்று, சூப்பராக இருக்குது. நம்ம ரிலேஷன் சைடு தான் வந்து. ஸோ நம்ம ரிலேஷன் தான் வந்து நம்ம பிளான் பண்ணி நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காமல் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்கனா ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.